ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு குட்டீஸ் சுட்டி. ஸோ இன்றைக்கி குட்டீஸ் சுட்டியில் ரொம்பவே சூப்பரான மூலிகை சூப் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க குயிக்காக நம்ம பார்த்துடலாம். ஸோ தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 2, பூண்டு ஒரு 2, இஞ்சி ரொம்பவும் சிறிதளவு. ஸோ இது எல்லாத்தையும் பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்க போகிறோம். ஸோ வானலியில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்க போகிறேன். ஸோ நெய் சூடாகட்டும். நம்ம வெட்டி வச்சுருக்க எல்லாத்தையும் உள்ளே சேர்த்து வணக்கி எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாமே வணங்கட்டும். இது நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஒரு 11 o'clock போல் நம்ம குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஒரு 4 o'clock போல் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போது தனியா ஒரு 1/4 tablespoon, ஜீரகம் ஒரு 1/4 tablespoon சேர்த்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் துளசி கொஞ்சம் போல் ஒரு 10லேருந்து 15 இலை, அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி ஒரு 2லேருந்து 3, வெத்தலை ஒரு வெத்தலையை நம்ம கிள்ளி போட்டு வணக்கி எடுத்துக்க போகிறோம். எல்லாத்துக்கும் 3லேருந்து ஒரு 4 நிமிஷம் மட்டும் தாளிப்பு தந்தால் போதும். ஸோ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதோட நான் ஒரு பெரிய சைஸ் டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். ஸோ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவு 2லேருந்து ஒரு 3 பேர் குடிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இந்த சூப் கோல்ட், காஃப் இவங்களுக்கு மட்டும் இல்லாமல் யாருக்கெல்லாம் சுத்தமாக பசிக்காமல் இருக்கோ, ஸோ இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கோ, ஸோ அவங்களும் கூட ஒரு 2லேருந்து 3 நாள் தொடர்ந்து காலையில் சாப்பிட்டதுக்கு அப்புறம் எடுத்துக்கிட்டால் ஒரு நல்ல ரிசல்ட்டை நம்ம பார்க்கலாம். ஸோ இதோடு சேர்த்து நான் கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா சேர்ந்து ஒரு 7லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதித்து வரட்டுங்க. ஸோ இந்த சூப்பை 2 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. குழந்தைங்களுக்கு தரும்போது ஒரு 1/4 டம்ளர் மட்டும் நம்ம தந்தால் போதுமானதாக இருக்கும். ஸோ இப்போது சூப் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வடிகட்டி மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம ரொம்ப மையாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த விழுதை திருப்பி நம்ம அந்த சூப்லேயே சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம சூப்பில் சேர்ந்ததுக்கப்புறம் இந்த சூப்பை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ இன்னும் நம்ம உப்பு சேர்க்கல. ஸோ அதனால் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பு நல்ல நுரக்கட்டி வந்ததுக்கப்புறம் குடிக்கிறதுக்கு சூப்பு தயாராகிருச்சு. ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான மூலிகை சூப். எல்லாருக்கும் பிடிச்சமான மூலிகை சூப் உங்கள் வீட்லேயும் நீங்கள் ரெடி பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபைனலாக நம்ம பரிமாறும்போது கொஞ்சம் போல் மல்லித்தலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் பெப்பர், லாஸ்ட்டில் கண்டிப்பாக கொஞ்சம் போல் எலுமிச்சம்பழம். ஸோ அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சேர்த்து நீங்கள் உங்களோட ஃபேமிலியோட இந்த சூப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் நான் உங்களை வேறொரு நல்ல ஒரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ஸோ குட்டீஸ் இருக்கிற வீட்டுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ எல்லோரும் பார்த்து பயன்பெறுங்க. நன்றி. தேங்க்யூ.